நம்ம எல்லோருமே நம்ம வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வரணும்னு தான் நம்ம ஒவ்வொரு நிமிஷமும் யோசித்து அதுக்கான உழைப்பை நம்ம கொடுக்குறோம். அந்த உழைப்பை நம்ம கொடுத்தோம், நம்ம அடைய வேண்டிய விஷயங்கள் அடையாமல் நம்ம தோல்வி அடையும் போது நம்ம மனசில் எழுற ஒரு கேள்வி என்னென்னா, இவ்வளோ நாள் நான் கஷ்டப்பட்டேனே, இவ்வளோ கஷ்டப்பட்டும் எனக்கு கிடைக்கலையே, இதுக்கப்புறம் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு ஒரு கேள்வி எழுந்த நபராக நீங்கள். ஒரு சில பேர் யாராவது ஒருத்தரை நம்பி தான் அவங்க வாழ்க்கையை நடத்திட்டு இருப்பாங்க. திடீர்னு அவங்க இல்லாத காலமாக இப்போ அவங்க இருப்பாங்க. எப்படி மீதி இருக்க வாழ்க்கை நான் என் வாழ்க்கை போக போகுது, இவ்வளோ நாள் இவங்களை நம்பி தானே நான் இருந்தேன், எனக்கு ஒன்றுமே தெரியாது, இவங்க இல்லாமல் இந்த வாழ்க்கையை நான் எப்படி வாழ போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்படின்னா கண்டிப்பாக வாங்க, இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்முடைய சேனல் நாலேஜ் பைட். நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்குது ரா அழகுவேல். ஒரு ஊரில் ஒரு தேட்டரில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. இந்த தேட்டரில் ஒவ்வொரு ஷோக்கு முன்னாடி ஒரு அவார்ட் வின்னிங் ஃபிலிம் காமிக்கப்படும் அப்படின்ட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட். இதை கேட்டோடனே அங்கே இருக்க மக்களுக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஒரு க்ரேஸி ஆகிட்டாங்க. அந்த அவார்ட் ஃபிலிம் கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்றதுனால ரொம்ப சந்தோஷத்தோட ஆர்வத்தோடு அந்த டிக்கெட்லாம் வாங்கி ஷோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க சீட்டெல்லாம் ஃபுல் ஆகிடுச்சு. ஏன்னா யாருக்குமே அந்த அவார்ட் ஃபிலிம்லேருந்து ஒரு சீனை கூட மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதில் அவங்க ரொம்ப தெளிவாகி முன்கூட்டியே எல்லாருமே உட்காந்துருந்தாங்க. இப்போது அந்த தேட்டரில் அவார்ட் ஃபிலிம் போட போகிறாங்க. அதில் ஃபஸ்ட் ஸ்லைட் ஒரு சீலிங்கை காட்டுறாங்க. அந்த சீலிங்கை பார்த்தோன்னே மக்கள்லாம் என்னது அப்படின்னு பார்க்குறாங்க. ஓகே, ஒரு சீலிங் அப்படின்னு சரி வேறு ஏதாவது காட்டுவாங்க பார்த்தா அது அப்படியே அந்த ஒரு ஸ்லைட் மட்டுமே இருக்குது. உடனே அவங்கக்கிட்ட அப்படி முணுமுணுத்துக்கிறாங்க. என்னது இது, வெறும் சீலிங் மட்டுமே காட்டிகிட்டு இருக்காங்க, யார் இந்த ஜூவி, இவங்க என்னத்துக்கு இதுக்கு போய் ஒரு அவார்டு கொடுத்துருக்காங்க, என்ன இவங்க இதுக்கு போய் ஒவ்வொரு ஷோக்குமே இந்த மாதிரி அவார்ட் இந்த ஃபிலிமை போட்டு காட்டுவங்க வேறு இந்த தேட்டரில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஒரு கூச்சலும் குழப்பங்கள். அப்புறம் அவங்க பொறுமையிலேருந்து ரொம்ப சத்தம் போட ஆரம்பித்தாங்க. ஒரு 9 நிமிஷம் கழித்து அப்புறம் அடுத்த ஸ்லைட் ஒன்று போடுறாங்க. அந்த ஸ்லைடில் என்னென்னா ஒரு பேஷண்ட், முதுகு எலும்பு அடிப்பட்ட ஒரு படுக்கையில் இருக்க ஒரு பேஷண்ட்டை காட்டுறாங்க. அந்த பேஷண்ட்டால் வெறும் சீலிங்கை மட்டும் தான் பார்க்க முடிஞ்சுது. உடனே மக்கள்லாம் அப்படியே பார்க்குறாங்க, என்ன திடீர்னு அடுத்த ஸ்லைடு மாறுது அப்படின்ட்டு பார்த்துட்ருக்காங்க. உடனே கொஞ்ச நேரத்தில் திருப்பியும் அந்த ஸ்லைடு எடுத்துகிட்டு அந்த சீலிங் ஸ்லைடே போடுறாங்க. திருப்பி அந்த சீலிங் ஸ்லைடை பார்த்தோன்னே என்ன திருப்பியும் ஒரு அது சேம் ஸ்லைட் போடுறாங்களே அப்படின்னு அவங்க யோசிக்கும்போது அதில் சில சென்டென்ஸ் அப்படியே டிஸ்பிளே பண்ணுறாங்க. அதில் அவங்க சொல்கிற ஃபஸ்ட் விஷயம் என்னென்னா, ஒரு யங் மேன் அவன் 24 மணி நேரம் டெய்லி பண்ணுற ஒரு ஆக்டிவிட்டி தான் உங்களுக்கு இந்த 9 நிமிஷம் காட்டப்பட்டுச்சு. ப்ராபப்ளி அவனால் ரிமைனிங் அவன் மீதி இருக்க வாழ்க்கை கூட அவர் இந்த ஆக்டிவிட்டிஸ் தான் பண்ண போகிறாரு, பண்ணதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் இந்த 9 நிமிஷம் காட்டின அவரோட ஆக்டிவிட்டீஸ் காட்டின உங்களால் ஒரு 9 நிமிஷம் உங்களால் பொறுமையாக இருக்க முடியல, அது பேஷண்ட்டாக இருந்து அதை என்னன்ட்டு கூட உங்களால் சகிப்புத்தன்மை இல்லாமல் நீங்கள் கோவப்பட்டீங்க, ஆத்திரப்பட்டீங்க, இதனால் சண்டை போட்டிங்க. இந்த கதை மூலமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, நம்ம லைஃப்பில் என்னெல்லாம் இழந்துட்டோம், நம்ம இந்த ஸ்டேஜில் இருக்கோமே அப்படின்னு வருத்தப்படாமல், நம்மளுக்கு வயசாகிடுச்சே நம்ம என்ன செய்ய போக முடியும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இல்லாமல் அதை எப்படி ரீபில்ட் பண்ண முடியும் அப்படின்னு தான் நம்ம யோசிக்கணும். ஏதோ ஒரு விஷயத்தில் கண்டிப்பாக நம்ம ஆண்டவர் மூலமாக நம்ம நல்ல ஒரு பிளெஸ்ஸிங் கண்டிப்பாக நம்மளுக்கு இருக்கும். அது என்னன்னு நீங்கள் தேடுங்க. அதை தேடினீங்கன்னா கண்டிப்பாக அது மூலமாக உங்கள் வாழ்க்கையை அருமையாக நீங்கள் ரீபில்ட் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு 60 வயசு உள்ள ஒருத்தர் தான் ஹோட்டல் மூடினப்பனக்கப்புறம் கூட அவர் ரெசிபி மூலமாக ஃபேமஸ் ஆனார். அதுதான் KFC சிக்கன். ஸோ நமக்குள்ளேயும் கண்டிப்பாக ஏதோ ஒரு பிளெஸ்ஸிங் இருக்கும். அது என்னென்னு தேடி அதை நம்ம கரெக்டாக செயல்படுத்தணுன்னா நம்ம வாழ்க்கையை நல்லபடியாக ரீபில்ட் பண்ண முடியும்ன்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோவை முடிக்கிறேன். தேங்க்யூ ஸோ மச். பாய்.